ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிஸ்டர் சன் சிட்டி காய்ஸ். எக்கச்சக்கம் நம்ம வந்து கிராக்கரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி செம்ம எக்ஸ்பெரிமெண்ட், ரொம்ப த்ரில்ல வேறு லெவலில் இருக்க போகுது. ஏன்னா நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். பெரிய கிராக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு வெடிச்சிருக்கோம், ட்ரம்முக்குள்ளே போட்டு வெடிச்சிருக்கோம், இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மகிட்ட ஒரு பெரிய சைஸில் ஒரு ஓடாத ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்துருக்கு. இந்த பாக்ஸுக்குள்ளே அந்த பெரிய சைஸ் கிராக்கரை போட்டு வெடித்தா இந்த ஃப்ரிட்ஜ் என்ன ஆகும், வெடிச்சு சதருமா அப்படின்றத கைஸ் இன்றைக்கி நம்ம ட்ரெஸ் பண்ணி பார்க்க போகிறோம். எப்போதும் போல் இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். லெட்ஸ் கெட் இட். காய்ஸ், இதான் நம்மளுடைய அந்த மான்ஸ்டர் பேப்பர் கிராக்கர். இந்த கிராக்கர் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த எம்டி ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குள்ளே நம்ம உள்ளே வச்சு வெடிக்க போகிறோம். ஐ திங்க் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வெடி வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து இந்த டோர்கள்லாம் பீஸாக சதறிடும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பாடி. ஸோ அதுதான் வந்து முக்கியமாக நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பர்டிகுலர் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து இந்த மாப்பிள்ளை வெடி, அதாவது இந்த பிக் கிராக்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து வெடி சதற வைக்குதா அப்படின்னா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து ஒவ்வொரு வீடியோ நம்ம வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? 4 வெடி கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட. 4 ஒன்றாலாம் போட்டு கொளுத்த முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் ஒவ்வொரு வீடியோ நம்ம வந்து கொளுத்தி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த பிங்க் கலர் நல்லா இருக்குது. இந்த பிங்க் கலரை தூக்கி என்ன பண்ண போகிறேன்னா அதில் வச்சிடலாம். சென்டராக வச்சிடலாமா? உள்ளே வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வந்து மருந்தை கிழிச்சிட்டு பிரியை நல்லா கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபயர் பண்ணிட்டு நம்ம எட்டி ஓடிடணும். பக்கத்தில் இருந்தோம்னு வச்சுங்க டோர் கீரை பிடிட்டு வந்து நம்ம மூஞ்சி அடிச்சலாம் அடிச்சிடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்த்துறாதீங்க. இந்த மாதிரி யாரும் விளையாட்டு கூட பண்ணி பார்த்துறாங்க, ரொம்ப டேஞ்சர். அண்ட் நான் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லாத பிளேஸில் வந்து ரொம்ப சேஃபாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ். ஸோ பார்த்தீங்களா, என்ஜாய் பண்ணிங்களா, லைக் பண்ணிங்களா, ஷேர் பண்ணிங்களா, அதோடு ஸ்டாப் பண்ணிங்க. யாரும் தான் தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிராக்கர் வந்து எங்கே கிடைக்கும் அப்படிலாம் கேட்காதீங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆஃப் பண்ணுறா எவன் ஆஃப் பண்ணுறாரு ஆஃப் பண்ணுறாங்க ஓடுறான் அந்த அதுக்கு ஆஃப் கைஸ் பார்த்துருப்பீங்க நீங்களே சத்தியமாக பங்கங்க வேறு லெவலு. இந்த மாதிரி நான் என்ன நினச்சேன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பிளாஸ் ஃபுல்லாக செதற வைக்கணும் அப்படின்னா ஒரு 2-3 கிராக்கர் ஆச்சு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஒரே ஒரு சிங்கிள் கிராக்கரை வச்சு அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நொறுங்கி சொல்லியாக தெரிச்சு போச்சுங்க. செம்ம பங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் நம்மளோட ஃப்ரிட்ஜை பாருங்கள், உள்ளே வந்து வெறும் பஞ்சு தான் இருக்கும் போல். அந்த மாதிரி ஈஸியாக உடையிற மாதிரி இருக்குது பஞ்சு. அப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்தா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இரும்பு பாடி அது மட்டும்தாங்க அந்த ஃப்ரிட்ஜில் வந்து இருக்குட்டாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு முழு ஃப்ரிட்ஜு. இது பாருங்க, இந்த இரும்பு தகர பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது என்ன பார்ட்டு, இது ஃப்ரிட்ஜோட அடி பார்ட்டு. இதுவும் இரும்பு அப்படின்றதுனால எதுவும் ஆகலை. அப்புறம் எங்கேப்பா மூடியை காணும் ஃப்ரிட்ஜோட கதவு? அங்கே அடங்குது பாருங்க. இதில் ஹைலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எது தெரியுங்களா, இந்த வெடிச்சு வந்து அந்த ஃப்ரிட்ஜோட மூடி அவ்வளோ தூரம் போனிச்சு பாருங்கள். அதுதான் பார்க்க செம்ம தான் இருந்துச்சு. இன்னொரு ஹைலைட் என்னன்னா என்னால் திரும்பி பார்க்க முடியல. நான் 10 வச்சு ஓடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டம்முன்னு வெடிச்சு போச்சு. நீங்கள் எதுக்கு பாருங்கள் நம்மளுடைய மூடி. இதுதான் ஃப்ரிட்ஜோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா சல்லியாக நொறுங்கிருச்சுங்க. ஓ வேறு லெவலு. நம்மளுடைய இந்த ஃப்ரிட்ஜ் ஜெயின் கிராக்கர் வீடியோ இன்னும் முடிவுக்கு வரல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பாக்ஸ் எங்கள் கண்ணுக்கு வந்து மாட்டேன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ யூஸ் பண்ணி பேராசூட்டை பிடிச்சி நம்ம வந்து போட்டு மாதிரி செஞ்சு தண்ணியில் போனோம். இதோ இந்த இடம் தான் அது. ஓரமாக அது கடந்துச்சு. வீடியோ போட்டு அப்படியே போட்டு போயிட்டோம். ஸோ கிளம்பலான்னு பார்த்தா அங்கே கடந்துச்சு. சரி இதுவும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தானே, இதை கவுத்து போட்டு இன்னொரு ஒரு வீடியோ வெடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூட இந்த பெரிய ஜெயின் கிராக்கர் எடுத்து இப்படி என்ன பண்ணுறோம், இதை போட்டு இது மேலே இதை கவுத்த போகிறோம். இப்படி கவுத்து போட்டு நம்ம வந்து பற்ற வச்சு மறுபடியும் இந்த பாக்ஸ் என்ன ஆகுது அப்படின்றத பார்த்துருவோமா? ரெடி? கைஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முன்னதாக சொன்னதை போல் யார் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு தயவு செஞ்சு ட்ரை பண்ணிடுறேன். ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ். அகைன் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்டர்டைன்மெண்ட் பர்பஸ். ஜஸ்ட் வீடியோ பார்த்தீங்களா, லைக் பண்ணிங்களா, ஷேர் பண்ணிங்களா, முடிஞ்சால் கமெண்ட்டை போடுங்க. அவ்வளோதான். See you tomorrow another new cracker video. Bye bye. Love you all.